ஸோ இன்றைக்கி இந்தியாவில் முக்கியமாக பேசப்படுற டாபிக் இந்தியன் ஏர்ஃபோர்ஸ் நடத்தின ஏர் ஷோ தான். அதுவும் சவுத் இந்தியாவில் ஃபர்ஸ்ட் டைம் நடக்குதுங்க. ஏர் ஷோ நடக்க முக்கியமான காரணம் என்ன? பொதுமக்களுக்கு நம்மளோட டிஃபென்ஸ் எவ்வளோ ஸ்ட்ராங்காக இருக்குன்னு சொல்கிறதுக்கும் ஃப்யூச்சரில் நிறையா பேருக்கு இது ஒரு கேரியர் ஆப்ஷனாக இருக்கணும், இது பீப்பிள் கிட்ட அவேர்னஸை கிரியேட் பண்ணணும்னா இந்த ஏர் ஷோ முக்கியமாக நடக்குது. மேக் தேஜஸ்னு நிறையா ஃப்ளைட்ஸில் நிறையா ஸ்டண்ட் பார்க்குறதுக்கே கண்கொள்ள காட்சியாக இருந்துச்சு. பட் என்ன இங்கே தப்பாயிடுச்சுன்னா க்ரௌடு தாங்க. நேற்று அதாவது சாட்டர்டே 10 to 12 lakh எக்ஸ்பெக்டட் க்ரௌடுன்னு ஒரு ஆர்டிக்கலில் போட்டிருந்தாங்க. பட் இன்றைக்கி சென்னையில் ரயில்வே ஸ்டேஷன், மெட்ரோ ஸ்டேஷன் எல்லா இடத்துலையுமே க்ரௌடு அவ்வளோ இருந்தாங்க. நிறையா பேர் வெயிலில் டீஹைட்ரேட்டும் ஆகிட்டாங்க. ஏன்னா இது சவுத் இந்தியாவில் ஃபஸ்ட் டைம்னோ இன்னொரு வாட்டி நடக்க வாய்ப்பு இருக்கான்னு தெரியல, என்னன்னு தெரியல. நிறையா பேர் கிளம்பி வந்துட்டாங்க. பட் ஆனால் பொதுமக்கள் ரொம்ப கஷ்டப்பட்டாங்க. நாங்களாம் போயிட்டு பாதி தூரத்தில் திரும்பி வந்துட்டோம். ஸோ எண்ட் ஆஃப் த டே என்ன தான் ஷோ நல்லா இருந்தாலும் அதுக்குமே ட்ராவல் பண்ணுறதுக்கும் திருப்பி வீட்டுக்கு வர்றதுக்குமே ரொம்ப கஷ்டமாயிடுச்சு.